ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பிரெட் ஆம்லேட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ப்ரௌன் பிரெட் எடுத்துருக்கேன். எது வேணால் எடுத்துக்கலாம். ஒயிட் பிரெட் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். 2 முட்டையை சால்ட்டு போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். இது வந்து க்ரீன் சட்னி, மின்ட் சட்னி, புதினா, இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், இதோட தயிர் சேர்த்து அரைச்சி சால்ட்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே பச்சையாக அரைக்கணும். இப்போ இது தவா சூடாகிடுச்சு. இதில் அந்த முட்டையை ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இதில் வந்து இந்த மின்ட்டு சட்னியை இதில் போடணும். இந்த ஆம்லேட் செவந்ததும் திருப்பி போடணும். ரெடி ஆயிடுச்சு பிரெட் ஆம்லேட். இது மேலே ரெட் சில்லி சாஸ் போட்டு சர்வ் பண்ணால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஹோம்மேட் பிரெட் ஆம்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.